வணக்கம் கோவை சிறுவாணி ப்ராப்பர்ட்டி சேனல்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம சேனல் பார்க்குறவங்க யாரும் மோஸ்ட்லி சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ரெகுலரான அப்டேட்ஸ் வந்துட்டுருக்குங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சிங்காநல்லூருக்கு பக்கத்தில் வெள்ளலூர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா கனரா பேங்க்குக்கு மிக அருகிலே இருக்குதுங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மொத்தமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2.25 சென்ட்டில் கட்டியிருக்காங்க. 55 லட்சம் ரூபா விலை சொல்கிறாங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலு, ஒரு டைனிங் ஹாலு, கிச்சனு, ஒரு பெட்ரூம் ஒன்று இருக்குங்க. உள்ளுக்குள்ளேயே ஸ்டெப்பு வச்சு மேலே போய் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு பெட்ரூம் ஒன்று இருக்குது. கார் பார்க்கிங் வந்து சின்ன கார் பார்க்கிங் வைக்கலாங்க. டூ வீலர் நிறுத்திக்கலாம். கார் நிறுத்துறதுக்கு வெளியில் ப்ரொவிஷன் இருக்குதுங்க, இடம் இருக்குது. இந்த வீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிடிச்சிருக்கு, நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க என்னுடைய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட வீடு, காலிமனை தோட்டங்கள் விற்கணுன்னா என்னுடைய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.